வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். குழந்தைக்கு இரவில் மட்டும் இருமலாக வந்துட்டே இருக்குதா? பாவம் குழந்தைங்க தூங்க முடியாமல் கஷ்டப்படுறாங்களா? இதோ இந்த வீடியோ உங்களுக்காக தான். இதுக்கு கொஞ்சம் தண்ணி, மிளகு தூளும் நமக்கு தேவைப்படும். கடைசியாக தேன் கொஞ்சம் தேவைப்படும். கொஞ்சமாக நம்ம தண்ணியை சூடு பண்ணிக்கலாம். ஒரு அரை டம்ளர் அளவு போதும். நான் ஒரு நபருக்கு சொல்கிறேன், அதாவது குழந்தைக்கு சொல்கிறேன். இது கூட நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா, ஒரு 4 மிளகு மட்டும் தட்டி தனியாக எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா கொஞ்சமாக நம்ம ஒரு பிஞ்ச் அளவுக்கு மிளகு மட்டும் நம்ம சேர்த்துக்கலாம். நல்லா நம்ம தண்ணி கொதித்ததுக்கு அப்புறமா அதில் தேன், அரை ஸ்பூன் அளவுக்கு தேன் நம்ம யூஸ் பண்ணிவிட்டு, அதாவது மிளகு எவ்வளோ எடுத்துருக்கோமோ அதை விட டபுள் மடங்கு இதை நம்ம வச்சுட்டு நல்லா கொதிக்கிற தண்ணியை இதில் ஊற்ற போகிறோம். ஊற்றி ஒரு 2 நிமிஷம் அப்படியே வச்சுட்டு அந்த தண்ணியை குழந்தைக்கு குடிக்க கொடுக்கணும். இது குடிக்க கொடுத்ததுக்கப்புறமா எதுவும் குழந்தைக்கு சாப்பிட கொடுக்காதீங்க. தண்ணி வேணால் நீங்கள் நைட்டு குடிச்சிக்கலாம். ஆனால் அதுக்கப்புறம் சாப்பிட்றதோ பால் குடிக்கிறதோ இந்த மாதிரி எதுவும் கொடுக்காதீங்க. இந்த தண்ணியை இளம் சூட்டோட குழந்தைங்க குடிக்கிறப்போ அவங்களுக்கு தொண்டைக்கு இதமாக இருக்கும். இருமலே இல்லாமல் சூப்பராக நைட்டு தூங்குவாங்க. இதை 1 வயசுக்கு மேலே அப்படியே நம்ம கொடுக்கலாம். 1 வயசை விட குறைவாக இருக்கக்கூடிய குழந்தைங்களுக்கு நம்ம தண்ணியை கொதிக்க வைக்கிறப்போவே மிளகையும் சேர்த்து கொதிக்க வச்சுட்டு அதை வடிகட்டி தேன் இன்னும் அதிகமாக சேர்த்து நீங்கள் அப்படியே சங்கில் கொடுக்கலாம். இது குழந்தைங்களுக்கு நல்ல எஃபெக்டிவாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். தேங்க்யூ.